இன்றைக்கி வந்து சோயா பீன்ஸ் வந்து சுக்காவாட்டம் பண்ணியிருக்கிறேங்க. இந்த மாதிரி மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சோயா பீன்ஸை வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஆயில் வந்து ஒரு 100 ml ஊற்றிக்கலாங்க. நான் வந்து 100 ml தான் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சமாக வந்து கடுகு உளுத்தம் பருப்பு அதில் சேர்த்துக்கணும். நல்லா கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். நல்லா வெடித்த பிறகு பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி அதில் வந்து சேர்த்துக்கணும். நான் வந்து 2 வெங்காயம் சேர்த்துருக்குறேங்க, அதே போதும். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். ஒரு 2-3 நிமிஷம் நான் வணக்கினா போதும், அந்த பச்சை வாசம் வந்து போயிடும். கருவேப்பிலை வந்து கொத்தமல்லி ஒரு ரேக் போட்டுக்கோங்க. சேர்த்து நல்லா வணக்குங்க. லவங்கம் சோம்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. லவங்கம் 1 3, ஒரு கரண்டி சோம்பு அப்படி சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்குங்க. காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவு கறி மசாலா சேர்த்துங்க. சின்ன கரண்டி ஒரு அரை கரண்டி அளவு சேர்த்துக்கிட்டால் போதும் கறி மசால். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வணக்கணுங்க. இது வந்து வேக வச்ச சோயா பீன்ஸ் வந்து அதில் சேர்த்துக்கணும். சோயா பீன்ஸ் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். எடுத்து தான் சுடு தண்ணியில் வந்து வேக வச்சு எடுத்துக்கணும்.
சேர்த்து நல்லா வணக்கணும். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கணும். இது வந்து தக்காளி 2 மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றிக்கணும். தக்காளி, இஞ்சி, பூண்டு சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றிக்கணுங்க. ரொம்ப ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளியும் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் மிக்சியில் போட்டு நெய்ஸாக அரைச்சி ஊற்றிருக்கிறேன். நல்லாயிருக்கும். நல்லா மட்டன் சுக்காவாட்டமே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா சாப்பாட்டில் போட்டு நல்லா பிசைஞ்சி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரசம் மட்டும் வச்சுக்கிட்டே இந்த மாதிரி பண்ணி சாப்பாட்டில் பிசைஞ்சி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா சுக்காவாட்டம் நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.